வணக்கம் நண்பர்களே, எனக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம parrywear mixxervalve தான் மாட்ட போகிறோம். இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள், அப்போ தான் வீடியோ புரியும். ஃபஸ்ட்டு வந்து லைன் பை லைனாக ஒன்றா எடுத்து வச்சுருங்க தனித்தனியாக. இல்லைனா தொலைஞ்சிச்சுன்னா ஒன்று மிஸ் ஆனாலும் மறுபடியும் கடைக்கு போய் வாங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஓரிங் எல்லாம் எடுத்து எப்போவுமே தனியாக வச்சுருங்க. ஃப்ளான்ச்சு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க, அதுக்கு உண்டான த்ரெட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. இது ராடு நார்மல் mixxervalve வந்து பார்த்தீங்கன்னா சவர் யூனிட் வந்து பெண்டு டைப்பில் இருக்கும். இதுக்கு வந்து எல்போ கொடுத்து ஸ்ட்ரெயிட் ராடு கொடுத்துருப்பாங்க. இது மாட்டுறது கொஞ்சம் இது தான், ஆனால் மாட்டிடலாம், ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சவர் எல்போ மாட்டி த்ரெட் எதாவது கட் பண்ணணுமா என்னென்னு பார்த்துக்குங்க. இதில் த்ரெட்டு கட் பண்ணணும். எத்தனை முறையோ அத்தனை முறை கரெக்டாக கவுண்ட் பண்ணி அந்த த்ரெட்டை வந்து கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஃப்ளான்ச்சு சுற்றாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். mixxervalve மாட்டின மாதிரி இருக்கும். கட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்து மறுபடியும் திரும்ப ஃப்ளான்ச்சு போட்டு மாட்டி பாருங்கள் கரெக்டாக இருக்கான்னு. ஃப்ளான்ச் வந்து எப்போவுமே எந்த இது மாட்டினாலும் ஃப்ளான்ச் வந்து சுற்றக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். இது வந்து கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இருந்துச்சுன்னா டஃப்லான் டேப் அடித்து மாட்டிங்க. ரெண்டாவது டஃப்லான் டேப் அடித்து மாட்டும் போது நம்ம எப்போவுமே பைப் ரிஞ்சு இல்லைனா அட்ஜஸ்ட்மெண்ட்டு போட்டு டைட் வைப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியராக எஸ்எஸ்சில் கொடுத்துருப்பாங்க, அதனால் அட்ஜஸ்ட்மெண்ட்டு போட முடியாது. அந்த ஹோல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு எல்என்கி டைப்பில் ஏதாவது ஒன்று வச்சு இப்படி வளைச்சி சுற்றிக்கிங்க. சுற்றிட்டு ஓவர் டைட்டு வைக்க வேணாம், பிராசல் பக்கட் ஆயிரும். ஒரு லெவல் டைட் வச்சுங்க. வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்டு த்ரெட்டை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி mixxervalve ஃபஸ்ட்டு மாட்டி பாருங்கள். மாட்டி பார்த்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் பெண்டை கட் பண்ணணும். ஃப்ளான்ச்சும் போட்டுக்கங்க, எவ்வளோ அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு ஃப்ளான்ச்சையும் வச்சு பார்த்துங்க. வச்சு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா அதுலேயே இருந்துச்சுன்னா அதிலே கட் பண்ணிக்கங்க. எது கட் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு ஒன்று கட் பண்ணிட்டிங்கன்னா திரும்ப அதிலே மாட்டி வச்சுருங்க. இல்லைனா ரெண்டில் எது கட் பண்ணிங்கன்னு மாறிடும். ஃப்ளான்ச்சை வச்சு பார்த்து த்ரெட்டு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு மட்டும் தெளிவாக பார்த்து கட் பண்ணணும். இல்லைனா உள்ளே போயிடுச்சுன்னா ஒரு சைடு mixxervalve இழுத்துட்டு போயிடும். அதே மாதிரி தான் அந்த சைடும் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த சைடு கட் பண்ணிக்கங்க, ரைட் அண்ட் லெஃப்ட்டு. கட் பண்ணதுக்கப்புறம் சும்மா மாட்டுங்க, ஃப்ளான்ச்சு போடாதீங்க. சும்மா மாட்டி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து mixxervalve வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒன் டைம் பொசிஷன் மட்டும் செட் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்கள் இப்போ செட் பண்ணிங்கன்னா தான் அதுக்கப்புறம் பெண்ட் ராடு வந்து கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக வச்சு பார்த்துங்க. இப்போ ஓகே இல்லைனா மேலே வச்சுங்க. mixxervalve பொறுத்தளவுக்கு 2 பொசிஷனில் மாட்டலாம், கீழே ப்ளஸ் மேலே. எனக்கு கீழே மாட்டும் போது வந்து பார்த்தா பொசிஷன் ரொம்ப கிராஸாக இருந்துச்சு, அதனால் நான் மேலே தூக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த பொசிஷன் கரெக்டாக இருக்கோ அந்த பொசிஷன் வச்சு கனெக்ட் பண்ணிக்கங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இது சென்டராக இருக்குன்னா மார்க்கர் வச்சு அந்த பெண்டு த்ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த டைம் டஃப்லான் அடித்து மாட்டும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மார்க் பண்ணதுக்கப்புறம் லைன் பை லைனாக டஃப்லான் அடித்து மாட்டிக்குங்க. மாட்டும் போது டஃப்லான் வந்து ரொம்ப ஹெவியாகவும் அடிக்க வேணாம், லெவலாக அடிச்சுக்குங்க. அடிச்சிட்டேன்னா த்ரெட்டும் கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாக இருக்கக்கூடாது. லெவலாக அடித்து ஃபஸ்ட்டு ஒன்றா மாட்டிக்குங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டு போட்டு டைட் வச்சுக்கோங்க. டைட் வைக்கும்போது டைல்ஸ் டேமேஜ் ஆகாமல் டைட் வச்சுக்கோங்க. எப்போவுமே அந்த mixxervalve வந்து பார்த்திங்கன்னா அந்த த்ரெட்டில் வந்து மழுகும். அட்ஜஸ்ட்மெண்ட்டு போட்டு டைட் வைக்கும்போது லெவலாக டைட் வச்சுக்கோங்க. நம்ம வந்து அந்த mixxervalve தூக்கி மாட்டி அதில் உள்ள த்ரெட்டை டைட் வைக்கும்போது இது சுத்தாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் டைட் வச்சிங்கன்னா போதும். அதே டைட் வச்சுங்க. ரெண்டாவது ரைட் சைடு உள்ளதையும் அதே மாதிரி போட்டு டைட் வச்சுங்க. டைட் வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளான்ச்சை தூக்கி மாட்டி பார்த்து கரெக்டாக இருந்தால் மட்டும் mixxervalve தூக்கி மாட்டுங்க. இல்லைன்னா லீக் வர ஆரம்பிச்சிடும். mixxervalve பொறுத்தளவுக்கு லீக் அரெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அடுத்து ஃப்ளான்ச்சை வந்து தூக்கி மாட்டிக்கிங்க. தூக்கி மாட்டி கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். த்ரெட் வந்து லெவலாக தான் வெளியே இருக்கணும், ஓவராகவும் வெளியே இருக்கக்கூடாது. அதே மாதிரி டைல்ஸில் வந்து கேப் இருக்கக்கூடாது, கரெக்டாக ஃபிட்டிங் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது சும்மா தூக்கி மாட்டி பார்த்துட்டு பெண்டு ராடு கனெக்ட் பண்ணணும். இப்போ அந்த ராடை தூக்கி வச்சு பார்த்து அதில் மார்க் பண்ணிக்கிங்க, சவர் யூனிட்டுக்கு போகிறது. மார்க் பண்ணி அதையும் கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா பிசர் இல்லாமல் கட் பண்ணணும், இல்லைன்னா இதுலேயும் லீக் வரும். கட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2 ஓரிங் கொடுப்பாங்க. மேலே ஒரு ஓரிங், கீழே ஒரு ஓரிங். ஃபஸ்ட்டு ஓரிங்கை போட்டு ஒரு நெட்டு, அதுக்கப்புறம் ரெண்டாவது நெட்டை போட்டு மறுபடியும் ஒரு ஓரிங்கை போட்டு இந்த mixxervalve வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இதில் ஃபஸ்ட்டு இதிலே டைட் வச்சிடணும், இல்லைன்னா அதுக்கப்புறம் டைட் வைக்க முடியாது. இதில் டைட் வச்சதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி மாட்டி ரைட் அண்ட் லெஃப்ட் ஹாட் அண்ட் கோல்டு டைட் வச்சு அதுக்கப்புறம் தான் சவர் யூனிட் டைட் வைக்கிற மாதிரி இருக்கும். கீழே வந்து இந்த நெட்டை வச்சு டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சதுக்கப்புறம் ஒன்ஸ் தூக்கி உள்ள ஓரிங் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து 2 ஓரிங்கையும் போட்டுங்க. போட்டுட்டு நீங்கள் எப்போ போல் த்ரெட்டில் தூக்கி வச்சு மாட்டிங்கனாலே கரெக்டான சீட்டிங் இருக்கும். ஃபஸ்ட்டு ரைட் அண்ட் லெஃப்ட் ஈவன் டைட் வச்சுக்கோங்க, இல்லைனா லீக் வர ஆரம்பிச்சிடும். பொசிஷன் பார்த்துட்டு கரெக்டாக டைட் வைங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சவர் யூனிட் டைட் வச்சா போதும். இந்த mixxervalve ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 2 ஈவன் டைட் வைக்கணும், இல்லைனா ஒரு சைடு நெட்டு கிராஸ் ஆனாலும் உங்களுக்கு மிஸ் ஆயிரும். எல்லாம் டைட் வச்சதுக்கப்புறம் மேலே தூக்கி டைட் வைங்க, உங்களுக்கு mixxervalve பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் mixxervalve மாதிரி கிடையாது, டைவர்டர் டைப்பு. உங்களுக்கு லிவர் பொசிஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் கண்ட்ரோல் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஸ்பிண்டில் டைப்பு கிடையாது சர்வீஸ் பண்ணும்போது. இது சர்வீஸ் எப்படி பண்ணுங்கிறது உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ வந்து தெளிவாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை யூடியூப் சேனல். நன்றி.